ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு shamirecipes. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈஸியான மெத்தடில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த மெத்தடில் யூடியூப்பில் யாருமே சொல்லித்தரல. அப்படி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கை காய வச்சு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை, உடனே செஞ்சிடலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா வெயில்லையோ இல்லைனா நிழல்லையோ காய வச்சுட்டு தான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம காய வைக்க போகிறதில்ல, உடனே ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க இப்போ எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். மிஸ் பண்ணாமல் வீடியோவை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கல் உப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். நாம் பச்சி போடுறதுக்காக வலக்காய் சீப்போம்ல, இந்த பிளேடில் இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சீச்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் கனமாகவும் இல்லாமல் சீச்சுக்கோங்க. மெல்லிசாக இருந்தால் சீக்கிரமாக கருகிரும். அதே சமயம் கனமாக இருந்தாலும் சிப்ஸு நல்லா கிறிஸ்பியாக வராது. நான் சிப்ஸுக்காக இன்றைக்கி 3 உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன். எல்லாத்தையும் சீச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா லேசாக சீச்சு எடுத்துக்கணும். நான் கையில் வச்சுருக்கும் போது என்னோடய கை தெரியுது பாருங்கள், இந்தளவுக்கு லேசாக இருக்கணும். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்க போகிறோம். உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அதில் மாவு மாதிரி வரும். அது போகிற அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ தண்ணி எந்த அளவுக்கு நம்மளுக்கு கலராக வந்திருக்குன்னு. தண்ணியோட கலர் நல்லாவே மாறிடுச்சு. இப்போது இந்த தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டேன். இது 3வது தண்ணி. இதுக்கு மேலே நம்ம கழுவ தேவையில்லை. இப்போ உருளைக்கிழங்கு இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி வடிச்சிட்டாலே போதும். துடைக்கவோ காய வைக்கவோ தேவையில்லை. நான் ஆல்ரெடி ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிட்டேன். ஆயிலும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். உருளைக்கிழங்கு போடும்போதே இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக போட்டு விடுங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக ஃப்ரை ஆகி வரும். தண்ணியிலேருந்து எடுத்து நம்ம உடனே எண்ணெயில் போடுறதுனால கொஞ்சம் எண்ணெயெல்லாம் தெறிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உருளைக்கிழங்கு எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தண்ணியோட சலசலப்பெலாம் அடங்கினதுக்கப்புறமா ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சிப்ஸு கருகிராமல் ஃப்ரை ஆகி வரும். அடிக்கடி நம்ம சிப்ஸை இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் பபுள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது டக்குன்னு இதை நம்ம எடுத்துடணும். 1 செகண்ட் லேட்டானால் கூட சிப்ஸ் எல்லாமே கருகி போயிடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் உடனே எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமாக நம்ம இன்றைக்கி சிப்ஸு செஞ்சிட்டோம். ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போது எல்லா சிப்ஸும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே போட்டோன்னா அங்கங்கே நின்றும். அதனால் கையிலையே போட்டு நம்ம தூவி விட்டுக்கலாம். அப்போ தான் சிப்ஸோட எல்லா சைடும் நம்மளுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். இதோட நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா மிளகுத்தூள் வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்க உப்பு மிளகாய்த்தூள் எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி இதை ஒரு தடவை நல்லா குலுக்கி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. நாம் உருளைக்கிழங்கை காய வச்சு சிப்ஸ் போடும்போது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வருமோ அதே அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ நாளாக நம்ம சிப்ஸு செய்கிறதுக்காக அதை காய வச்சு டைம் வேஸ்ட் பண்ணியிருப்போம். இனிமேல் அந்த மாதிரி வெயிட் பண்ண தேவையில்லை. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு கூட டக்குன்னு இதை நம்ம ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம். இந்த மெத்தடில் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கவங்களாம் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்ன மாதிரி யாரெல்லாம் திங்க் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சிப்ஸ் போட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.